அட சத்தியமாக நான் இன்ஜினியரியா, சாமி சத்தியமாக நான் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்யா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தே ஆகணும். இன்ஜினியரிங் படிக்கிறது கஷ்டம்தான், ஆனால் இவங்க ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னு கேட்கத்தாங்க தோணுது. இந்த வீடியோவில் இன்ஜினியரிங் மீம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நார்மலான இன்ஜினியர்னா ஏசியை ஒரு பொசிஷனில் மட்டும்தான் வைக்க முடியும். ஆனால் இவங்க ரொம்ப ஜீனியஸ் போல இருக்கு. நாங்கள் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஏசி வச்சு எங்கள் திறமையை நிரூபிப்போங்கன்னு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒருவேளை எமர்ஜென்சினா ஜன்னலை திறந்து ஏறி குதிச்சுட்டு வர்றதுக்காக இவங்க படிக்கட்டுகள் கட்டியிருக்காங்களோ என்னவோ. ரூம் போட்டு யோசிக்கிறாங்களேப்பா. ஓ மை காட், எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க நம்ம பசங்க. இன்ஜினியரிங் நரம்பெல்லாம் போய் ஊறிடுச்சு போல, அதான் இப்படிலாம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க தோணுது. பிரேசிலியன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா? பிரேசிலில் படிக்கிற இன்ஜினியரிங்க்கு ரூல்ஸே கிடையாதாம்மா. அதனால் ரூல்ஸ் இல்லாமல் கட்டின வீட்டையும் படிக்கட்டையும் பாருங்கள். நல்லா தான் இருக்குது, பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் போதும். நாங்களாம் அப்போவே அந்த மாதிரி வேற மாதிரி யோசிப்போம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இந்த பிளம்பிங் ஒர்க் வித்தியாசமாக யோசிக்கிறாங்களேப்பா. ஸ்லைடில் விளையாடணும், ஆனால் ஃபாஸ்ட்டாக போய் வெளியில் விழுந்துடக்கூடாதுன்னு கேட் வச்சு மறைச்சிருக்காங்க இந்த இன்ஜினியர். ஆனால் இந்த கேட் வழியா காரோ இல்லை பைக்கோ எப்படி உள்ள வரும்னு தான் தெரியல. படிக்கட்டில் ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறோம், திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் படிக்கட்டுக்கு நடுவுலே ஒரு பாத்ரூம் செட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இன்ஜினியர். எல்லா விஷயத்துலையும் அலர்ட்டாக இருக்கணும்ல. ஆஹா, என்னம்மா அறிவு இவங்களுக்கு. கீழே ஸ்விம்மிங் பூலாம், மேலே பிரிட்ஜாம். ஆனால் பிரிட்ஜுக்கு கீழே மட்டும் தண்ணியே வரல. தனித்தனியாக ஸ்விம்மிங் பூல் கட்டிட்டு மேலே பிரிட்ஜு கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படித்தார் போல். யாருப்பா இவர், எனக்கே ஒன்று பார்க்கணும் போல் இருக்குப்பான்னு சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. இது என்ன பாத்ரூம்க்கு மேலே ஒரு படிக்கட்டு? சத்தியமாக தெரியல இந்த மாதிரிலாம் எதுக்கு கட்டுறாங்கன்னே. ஹாஸ்பிட்டலில் வீல் சேர் போய் வரதுங்கன்னே இந்த மாதிரி கட்டுவது உண்டு. ஆனால் இங்கே கொஞ்சோண்டு இடத்துக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி கட்டியிருக்காங்கன்னு தான் தெரியல. ஒரு வேளை குழந்தைங்க விளையாடுறதுக்காக இருக்கும், நமக்கு எதுக்கு வம்பு? வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டலாம், ஆனால் இது என்னங்க வாசல் படி இவ்வளோ வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. எப்பொழுதும் ஸ்கொயரு, ரெக்டாங்கிள், சர்க்கிள்னு கட்டினா எப்படி? கொஞ்சம் வித்தியாசமாகவும் நாங்களும் கட்டுவோம்ல அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நிஜமாலுமே இந்த வீடு கட்டின சிவில் இன்ஜினியருக்கு நம்ம சல்யூட் தாங்க பண்ணணும். 4 அடி இடத்துலையும் அழகா பெருசாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. யாருக்காவது சின்ன இடத்துல பெரிய வீடு கட்டணும்னா இந்த இன்ஜினியரை காண்டாக்ட் பண்ணுங்க. பிளானிங்லாம் கரெக்டாக தான்ப்பா போட்டு கொடுத்துருக்கு, என்ன கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி இருக்கு இந்த படிக்கட்டுகள். கண்டிப்பாக இந்த படிக்கட்டுகள் கட்டின சிவில் இன்ஜினியர் ஜீனியஸ் தாங்க. டாய்லெட்டுக்கு போனால் மட்டும் வேர்க்காதா என்ன? நாங்களாம் டாய்லெட்லேயே ஏசி வைப்போன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க இந்த இன்ஜினியர். அப்பப்பப்பா, அடிக்கிற வெயிலுக்கு நிம்மதியாக டாய்லெட் கூட போக முடியல அப்படின்னு இனி யாரும் சொல்ல வேண்டியதில்லை பாருங்க. ஆமாம், மேலே கதவு இருக்கு, அதுக்கு பால்கனி வச்சுருக்காங்க. கீழே கதவே இல்லை, எதுக்குடா பால்கனி வச்சுருக்கீங்க? சமூகம் பெரிய இடம் போல, அதுதான் யூஸே இல்லாமல் பால்கனி வச்சுருக்காங்க. ஐ, இது நல்லா இருக்கே. ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்குடா டீ ஆத்துற மாதிரி தான் இருக்குது. ஆமாம், இந்த அப்ஸ்டர்ஸ் எதுக்கு இங்கே இருக்குது? சும்மா மேலே ஏறி விளையாடுறதுக்காக இருக்குமோ? இந்த மாதிரி மைண்டை கசக்கி கஷ்டப்பட்டு கட்டின சிவில் இன்ஜினியருக்கு ஒரு பலத்த கைத்தட்டுகள் கொடுத்துருவோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிக்சர்ஸை பார்த்த அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.